வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்குது இல்லைங்களா. ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாமே வர்றது நார்மல் தான். ஸோ எடுத்த உடனே நம்ம டாக்டர்கிட்ட போய் மெடிசின் வாங்கி சாப்பிடாம வீட்டிலையே ஹோம் ரெமடிஸ் மூலமாக அழகாக எப்படி சளி இருமலை சரி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ இருமல் இருந்தாலும் எவ்வளோ சளி இருந்தாலும் நல்லா கரைச்சி கொண்டு வர்றதுக்கு இந்த ரொம்பவே சூப்பரான 2 ஹோம் ரெமடிஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்று உள்ளே கொடுக்குற சிம்பிளான லேகியம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மேலே அப்ளை பண்ணுறதுக்கு ஆயில். ரெண்டுமே ரொம்பவே குயிக்காக ஈஸியாக வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கான லேகியம் ரெடி பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு 2 கிராம்பு 2 எடுத்திருக்கேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சுக்கு, ஒரு சின்ன துண்டு சுக்கு ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சுக்கு சேர்த்துறது. எவ்வளோ நாள்பட்ட சளி, இருமல் எது இருந்தாலும் நல்லா கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அடுத்தது மல்லி, அதாவது தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அது 1/4 ஸ்பூனு, 3 மிளகு, அதுக்கப்புறம் பட்டையும் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே நல்லா படன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். நீ மிக்ஸி ஜாரில் மாற்றி கூட அரைச்சிக்கலாம். இல்லைனா ரசத்துக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, ஒரு சின்ன உரல், அதில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சிட்டு நான் இதை ஜல்லடையில் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அரைச்சதோடு போட்டால் அது திப்பி திப்பியாக இருக்கும், குழந்தைங்களோட நாக்கில் தட்டுப்படும்னு சொல்லிவிட்டு ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சிருங்க. இப்போ இது கூட நல்லா சுத்தமான தேன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேனும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சளி நெஞ்சுக்குள்ளே இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே நல்லா அறுத்து வெளியில் கொண்டு வந்துடும். அதுக்காக தான் தேன் சேர்க்குறது. இப்போது தேனில் நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி லேகியமாக ரெடி பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 1 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு ரொம்பவே கம்மியாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும்தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்து வாயில் அவங்க நாக்கில் தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக போக அந்த சளி எல்லாமே நல்லா கரைச்சி கொண்டு வந்துடும். எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் உடனே சரியாகும். அதே மாதிரி இந்த லேகியம் நல்லா பசி எடுக்கவும் செய்யும். நீங்கள் பசி எடுக்காத குழந்தைக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். 1 வயசுக்கு மேலே 2 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். 3 வயசு 4 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தாராளமாக கொடுத்துக்கலாம். இந்த லேகியத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். வெறும் வயிற்றில் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே கொஞ்சம் காரமான பொருள் இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றில் கொடுக்க வேணாம். சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இப்போது சளி இருமல் டைமில் குழந்தைங்களுக்கு வெளியில் அப்ளை பண்ணுற ஆயில் எப்படி ரெடி பண்ணிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இதில் நான் ஒரு கரண்டியில் கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதாவது கடுகு எண்ணெய்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா இடித்த பூண்டு, அதாவது பூண்டை நல்லா தோலோடவே இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஓமம், அது நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொங்கி வர்ற அளவுக்கு இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பூண்டு நல்லா வெந்து ப்ரௌன் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கணும். இப்போ இந்த கொதிக்க வச்ச எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்மளோட 2 கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு குழந்தையோடைய அந்த நெஞ்சு பகுதி, அங்கே தான் நல்லா சளி கட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அங்கே நல்லா தேய்ச்சி, அதாவது ஒரு மிதமான சூட்டில்
குழந்தைங்க தாங்குற அளவுக்கு கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து அந்த நெஞ்சு பகுதி, உள்ளங்கை, உள்ளங்கால், அதுக்கப்புறம் அந்த முதுகு பகுதி, கழுத்து பகுதி இங்கே எல்லாமே வந்து நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சளி வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும், இருமலும் வந்து நல்லா சரியாகும், குழந்தைங்களும் நிம்மதியாக தூங்குவாங்க, நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ஹோம் ரெமடியுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். இந்த 2 ரெமடிஸுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.